ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் 2 பேரும் இன்னைக்கு உங்களுக்கு எங்கள் வீட்டை சுற்றி காட்ட போகிறோம். எங்கள் வீட்டில் என்னென்ன பொருட்கள் இருக்கு, அதுக்கு ஆங்கிலத்தில் எப்படி அது பேரை உச்சரிக்கலாம்னு சொல்லித்தர போகிறோம். நீங்களும் எங்களோட வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது எங்கள் வீட்டு பெட்ரூம். எங்கள் வீட்டு பெட்ரூமில் என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். லேம்ப், LAMP, லேம்ப். விளக்கு. பில்லோ, PILLOW, பில்லோ, தலையணை. அடுத்ததா செவுத்தில் மணி பார்க்கறதுக்காக மாட்டி வச்சிருக்க கிளாக், CLOCK, கிளாக், கடிகாரம். என்னோட ட்ரெஸ்ஸு எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரோட ட்ரெஸ்ஸும் இந்த கபோர்டில் தான் இருக்கும். எல்லா ட்ரெஸ்ஸையும் அழகாக மடித்து இந்த கபோர்டில் தான் வைப்போம். CUPBOARD, கபோர்ட். கபோர்ட். காட், கட்டில், COT, காட். அடுத்ததா எங்கள் வீட்டு குட்டி பாப்பா படுத்து தூங்கிறதுக்காக எங்க அம்மா கிரைடில் வாங்கி வச்சிருக்காங்க. கிரைடில், CRADLE, கிரைடில். கிரைடில். எங்க வீட்டு பெட்ரூம்ல லேம்ப், பில்லோ, கபோர்ட், கிளாக், காட், கிரைடில் இதெல்லாம் இருக்கிறத பார்த்தோம். இதுக்கு அப்புறமா நம்ம பார்க்க போற இடம் கிச்சன். எங்க அம்மா எப்போதுமே கிச்சனை சுத்தமாக வச்சிருப்பாங்க. எங்கள் கிச்சனில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற படம் எதுன்னா ஸ்டவ், STOVE, ஸ்டவ். ஸ்டவ். அடுத்ததா பாத்திரங்களை கழுவுறதுக்காக எங்கள் வீடு இருக்குது. சிங்க், SINK, சிங்க். அடுத்ததாக குப்பைகளை போட்டு வைக்கிறதுக்கு டஸ்ட்பின் இருக்குது. டஸ்ட்பின், DUSTBIN, டஸ்ட்பின். கிரைண்டர், மாவரைக்கிறதுக்காக கிரைண்டர் வச்சுருக்கோம். GRINDER, கிரைண்டர். அடுத்ததா நம்ம சட்னி எல்லாம் எதில் அரைப்போம்? மிக்சியில் தானே. உங்கள் எல்லார் வீட்லேயும் மிக்சி இருக்கா? சரி. MIXIE, மிக்சி. இங்கே பார்த்தீங்களா, பிளேட்டுன்னா எவ்வளோ அழகாக அடுக்கி வச்சுருக்காங்க. பிளேட், PLATE, பிளேட். கிச்சனில் என்னென்ன பொருட்கள் இருக்குதுன்னு பார்த்தாச்சு இல்லை? கிச்சன் எவ்வளோ சுத்தமாக இருக்குதுன்னு பாருங்கள். கிச்சனுக்கு அடுத்தது நம்ம பார்க்க போகிற இடம் பாத்ரூம். நம்ம குளிக்கிறதுக்கு பல்லு விளக்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த பாத்ரூமில் என்னென்ன திங்ஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் குளிக்கிறதுக்கு தேவையான சோப், SOAP, சோப். சோப். பல்லு விளக்கிறதுக்கு தேவைப்படுற ப்ரஷ், BRUSH, ப்ரஷ். அடுத்தது துடைக்கிறதுக்கான துண்டு, டவல், TOWEL, டவல். டேப், TAP, டேப். மக், MUG, மக், மக். அடுத்ததாக பார்த்தீங்களா, இங்கே ஒரு ப்ளூ கலர் பக்கெட் இருக்குது. பக்கெட், ப்ளூ கலர் பக்கெட் இருக்குது. BUCKET, பக்கெட். அடுத்ததா வாஷ் பேசன். வாஷ் பேசன், WASHBASIN, வாஷ் பேசன். முகம் பார்க்கறதுக்காக கண்ணாடியும் வச்சுருக்காங்க எங்கள் பாத்ரூமில். MIRROR, மிரர். கண்ணாடிக்கு இங்கிலீஷில் மிரர். இது வரைக்கும் பாத்ரூமில்
என்னென்ன பொருட்கள் இருக்குது, அதுக்கு ஆங்கிலத்தில் எப்படி பேர் உச்சரிக்கலான்னு பார்த்தோம். அடுத்ததாக எங்கள் வீட்டு ஹாலுக்கு உங்களை கூட்டிகிட்டு போகிறோம். ஹாலை லிவிங் ரூம்னு சொல்லலாம். இந்த ரூமில் நம்ம குடும்பத்தோடு உட்காந்து பேசுகிறதுக்கு நிறைய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். இதில் ஃபர்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா டெலிவிஷன். டிவின்னு சொல்கிறோம் பார்த்தியா, அதுக்கு தான் இங்கிலீஷில் டெலிவிஷன். TELEVISION டெலிவிஷன். டெலிவிஷன். அடுத்ததா டோர். DOOR டோர், கதவு. விண்டோ. WINDOW விண்டோ, ஜன்னல். விண்டோ. இங்கே பார்த்தீங்களா, ஒரு ரெட் கலர் சோஃபா இருக்குது. சோஃபா. SOFA சோஃபா. சேர். CHAIR சேர். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் எங்கள் வீட்டை உங்களுக்கு நல்லா சுற்றி காட்டியிருப்போம்னு நினைக்கிறோம். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதில்ல எங்கள் வீடு? எங்கள் வீட்டில் என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு பார்த்தீங்களா? இதில் எதெல்லாம் உங்கள் வீட்டில் இருக்குன்னு எண்ணி பாருங்கள். இதில் தெரியாத புது பெயர்களை தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.